Hi, hello, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம 100 days ஃபிட்னஸ் சேலஞ்சோட டே 73. இன்றைக்கி சண்டே, அதனால் நம்ம தோட்டத்து பக்கம் வந்தோம். நல்ல ஒரு அருமையான பசுமையான காலை. இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பச்சை கலர், அப்புறம் அப்படியே பக்கத்தில் தண்ணி, வாய்க்கால், அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டே இன்றைக்கி வாக்கிங் போயாச்சு. நேற்று நிறையா ஒர்க் அவுட்ஸ் பண்ணிட்டோம். நேற்று ரொம்ப ஹெவியாகவே பண்ணியாச்சு. அதனால் இன்றைக்கி லைட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்றக்காக சரின்னு சொல்லிட்டு இங்கே வாக்கிங் வந்தாச்சு. அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெச்சஸ், வார்ம்அப்ஸ் எல்லாம் முடிச்சுட்டு இங்கேயே எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹை நீஸ் பண்ணேன். இது 2 செட்டு தான் பண்ணேன், 30 கவுண்ட்ஸ் இன்றைக்கி. அடுத்தது பார்த்தீங்கன்னா கிராஸ் பெண்டிங் டோ டச்சஸ், இதுவும் பார்த்தீங்கன்னா 2 செட்டு தான் பண்ணேன். இது 30 கவுண்ட்ஸு. அப்புறம் ஜம்பிங் ஜாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டு 50 கவுண்ட் பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா லஞ்சஸ் பண்ணேன். லஞ்சஸும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 செட்டு பண்ணேன், ஈச் 20 கவுண்ட்ஸு. அப்புறம் புஷ்அப்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். புஷ்அப்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 2 செட்டு பண்ணேன். ஃபஸ்ட்டு செட் 15, ரெண்டாவது செட் 10 பண்ணேன். ஸோ 25 கவுண்ட்ஸ் மொத்தம். இன்றைக்கி எக்ஸசைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் பண்ணேன். ஏன்னா நேற்று ஹெவியாக பண்ணிட்டோம்ல, அதனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஆப்ஸுக்கு லீவ் விட்டாச்சு. நம்ம ரெஸ்ட்டே இல்லாமல் பண்ணிகிட்ருக்கோம்ல, அதனால் இன்றைக்கி ரெஸ்ட் விட வேண்டாம், சரி இருந்தாலும் நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு லைட்டாக பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இன்றைக்கி பண்ணியாச்சுங்க. அப்புறம் அப்படியே எக்ஸசைஸ்லாம் முடிச்சுட்டு அப்படியே வாக்கிங்லேயே வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி வெயிட் செக் பண்ணல, நாளைக்கு செக் பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி நிறையா சாப்பிடுவோம்ல சண்டே இல்லை. அப்புறம் இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா 5000 ஸ்டெப்ஸ் முடிச்சிட்டேன். இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 3 இட்லி வித் தேங்காய் சட்னி, லஞ்சுக்கு ரைஸு, மட்டன் குழம்பு, மட்டன் ஃப்ரை, அப்புறம் ரசம், தயிர். இன்றைக்கி ஈவினிங் மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி ஆச்சு. அதனால் ஒரு தோசை, கொஞ்சம் மட்டன் குழம்போட. ஸோ இன்றைக்கி எண்ட் ஆஃப் த டே பார்த்தீங்கன்னா 8000 ஸ்டெப்ஸ் தான் முடிச்சிருக்கேன். பார்ப்போங்க, நாளைக்கும் கண்டிப்பாக எந்திரிச்சு போகணுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம், நமக்கு உடம்பு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கண்டிப்பாக போகணுன்ற நம்பிக்கையோடு தான் படுக்க போகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.